Haier Vogue 328 liters frost-free refrigerator. Key features: magic cooling, one-arising technology, inverter compressor and dual powerful motor. இப்போ அந்த Haier Vogue 328 liters frost free refrigerator பத்தின full review பார்க்கலாம். இது ஒரு 328 liters ஃப்ரிட்ஜ்ங்கிறதுனால 3 பேர்ல இருந்து 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு நல்ல சாய்ஸாவே இருக்குங்க. டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி ஷெல்ஸ் மேக் பண்ணிருக்காங்க. கூடவே இதுல எக் ட்ரே, வெஜிடபிள் ட்ரே அண்ட் ஃப்ரூட் டிராயரும் இருக்கு. லோட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஐஸ் மேக்கரை மூவ் பண்ணிக்கலாம் அண்ட் யூஸ் இல்லாத டைம்ல ரிமூவும் பண்ணிக்க முடியும். மேஜிக் கன்வெர்ட்டபிள். இது ஒரு மேஜிக் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்ங்கிறதுனால ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ், மில்க் அண்ட் பெவரேஜஸ்னு நீங்க வைக்கிற பொருட்களுக்கு ஏத்த மாதிரி இதனோட கூலிங் கெபாசிட்டியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது மூலமா எனர்ஜி கன்சம்ஷன் ரொம்பவே கம்மியாகும். ஒன் அரைசிங் டெக்னாலஜி. இதுல பாத்தீங்கன்னா அடாப்டிவ் இன்வெர்டர் கம்ப்ரஸர் அண்ட் dual பவர்ஃபுல் ஃபேன் மோட்டார் இருக்கிறதுனால ஐஸ் மேக்கிங் ப்ராசஸ் ரொம்பவே குவிக்கா இருக்கும். ஜஸ்ட் 1 hourல உங்களுக்கு தேவையான ஐஸை ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Haier Vogue Series 328 liters frost free refrigeratorோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.